ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ ஒரு வீடியோக்குள்ளே போகிறோம். இது பாருங்கள், இது ஒரு டவர் ஃபேன் பார்க்குறீங்கள. இந்த டவர் ஃபேன் வந்து என்ன ப்ராப்ளம்ன்றதை பார்க்கலாம். இது பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக ஸ்டாண்டிங் டைப்பாக இருக்கும். இந்த டவர் ஃபேன் பாருங்கள், இதில் வந்து சவுண்டு வருதுன்னு கொடுத்துருக்காங்க கஸ்டமர்ஸ். இப்போ இதை எப்படி கழட்டி பார்க்கலான்னு பார்க்குறோம். பாருங்கள், பேக் சைட் பாருங்கள், 6 ஸ்க்ரூ வரும். மேலே 3 ஸ்க்ரூ, இந்த சைடில் 3 ஸ்க்ரூ வரும் பாருங்கள். பேஸ் இதை கழட்டி நம்ம எப்படி என்ன ப்ராப்ளம்ன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்துட்டே இருங்க. இதில் பாருங்கள், பேஸில் ஒரு ஆசிலேஷன் வருது அந்த மோட்டருக்கு பாருங்கள். இது ஒரு டைப் ஆசிலேஷன். இந்த விங்ஸ் காற்று வேறு பக்கம் டைரக்ஷன் திரும்பி வர்றது. இதை எப்படி கழட்டி இதில் என்ன ப்ராப்ளம், எதனால் சவுண்டு வருதுன்றதை பார்க்கலாம். இந்த ஸ்க்ரூவை கழட்டுறோம். மேலே இருக்கிற ஸ்க்ரூவை இந்த பக்கம் ஒரு 3 ஸ்க்ரூ வரும், பேக்கில் அந்த சைடில் ஒரு 3 ஸ்க்ரூ வரும். அதை கழட்டிட்டு இது வந்து ஏர் நல்லா வரும். இது ஹை ஸ்பீடாக இருக்கும், அதனால் இதை நிறைய பேர் யூஸ் பண்ணாங்க. இது வருங்க, மோட்டர் இப்போ கவரை கழட்டியிருக்கோம். கவரை கழட்டி உள்ளே பார்க்குறோம். கீழ்ப்பக்கம் பாருங்கள் மோட்டர், இந்த பக்கம் மேலே இருக்கிறது ப்ளோயர். ப்ளோயருக்கு இந்த சைடு வந்து அந்த விண்டோஸ் இருக்குது. இந்த விண்டோஸ் இது ப்ளோயரு. மேலே இருக்கிறது அந்த ப்ளோயரு. அந்த மேல் பக்கம் ஒரு டோர் இருக்கும், அது ஒரு புஷ்ஷு. பாருங்க, மேல் பக்கம் ஒரு டோர் இருக்கும், அது ஒரு புஷ் இருக்கும். அதில் ஒரு புஷ் வரும் இந்த டோரில். கீழே வந்து மோட்டர் இருக்குது. இதை பாருங்கள், கீழே மோட்டரும் அந்த ஒரு கனெக்டராக இருக்குது பாருங்கள், ஒயிட் கலரில் தெரியுதுல, அது வந்து அடாப்டர் கனெக்டர். இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணுறது. இப்போ ப்ளக்கில் பவரில் போட்டு ஆன் பண்ணி பார்க்க போகிறோம். ஆன் பண்ணோன்னே மோட்டர் பாருங்கள் ரன் ஆகுது. மோட்டர் ரன் ஆகுது, ப்ளோயரும் சுற்றுது. மேல் பக்கம் ப்ளோயர், இங்கே ஒரு புஷ் வரும், கீழே வந்து ஒரு மோட்டரில் கனெக்ட் ஆகிருக்கும். இந்த சவுண்டு வருது. இப்போ இந்த சவுண்டு வந்து வைப்ரேஷன் அதிகமாக வருது. இப்போ பாருங்கள், மோட்டர் ரன் ஆகினா இருக்குது. ப்ளோயரை நிறுத்தி பார்க்குறேன், மோட்டரை மட்டும் ரன் ஆகுது, ப்ளோயர் ஸ்டாப் ஆகுது. அப்படி என்ன ப்ராப்ளம்னா, அந்த கனெக்டரு ஏதோ ப்ராப்ளம் இருக்குது. அந்த நடுவில் அடாப்டர் சொல்லுவோம், அந்த அடாப்டர் வந்து ப்ராப்ளம் இருக்குது. அந்த அடாப்டரை எப்படி என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த பாருங்கள், மோட்டர் ப்ளோயர் நின்று போகுது, மோட்டார் மட்டும் ரன் ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த அந்த மேலே டோர் சொல்கிற பார்த்திங்களா, அங்கே 2 ஸ்க்ரூ வரும். இதை கழட்டினீங்கன்னா அந்த புஷ் வந்துடும். அதில் 2 ஸ்க்ரூ வருது பாருங்கள். அந்த டோரை கழட்டுங்க. அதை எடுத்திங்கன்னா ப்ளோயர் தனியாக வருது பாருங்கள். இது போல் தனியாக வராது, அந்த அடாப்டர் வந்து கட்டாகிருக்கு. இது பாருங்கள், இந்த பேஸ் இருக்குது பார்த்திங்களா, இந்த அடாப்டர் வந்து கட்டாக இருக்குது, கனெக்ட் ஆகும் மோட்டருக்கும். இதை பாருங்கள், அந்த கனெக்டர் இதிலே நின்று போயிடுச்சு பாருங்கள், அதிக ஹீட் ஆகி ரப்பர் கட் ஆகிருக்கு. இப்போது அந்த அடாப்டரை வந்து நம்ம நியூவாக விற்கும் மார்க்கெட்டில். அந்த மாடல் வாங்கி அங்கே எரால்டைட் போட்டு பேக் பண்ணிட்டால் சரியாயிடும். அது வந்து இப்போ மோட்டர் மட்டும் தனியாக ரன் பண்ணி பார்க்குறோம். மோட்டர் மட்டும் தனியாக ரன் பண்ணால் மோட்டர் ஓடும், கிளியராக இருக்குது. இது பாருங்க, மோட்டர் ரன் ஆகுது. இப்போ மோட்டர் வந்து ப்ராப்ளம் கிடையாது. அந்த அடாப்டர் நம்ம கனெக்டர் பண்ணுறோம்ல, அதுதான் ப்ராப்ளம். அதை வந்து அந்த சேம் சைஸ் எடுத்து வாங்கிட்டு அதில் கனெக்ட் பண்ணிட்டால் அந்த வைப்ரேஷன் சவுண்ட் குறைஞ்சிரும். கீழே வந்து ஆசோலேஷனுக்காக ஒரு மோட்டார் கொடுத்துருக்காங்க, அதையும் செக் பண்ணலாம். ஆனால் இப்போ ஒன்றும் அவசியம் இல்லை, அது நல்லாயிருக்கு. தேவைப்பட்டால் அது ஒர்க் ஆகலைன்னா இந்த ஆசோலேஷன் மோட்டாரை மாற்றலாம்.
கீழே ஒரு குட்டியாக ஒரு மோட்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒயிட் கலரில். அந்த மோட்டர் வந்து அந்த டைரெக்ஷனை திருப்ப வைக்கும். மற்றபடி ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் எங்கள் நம்பர் கொடுத்துருக்கோம், அதில் கால் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எது இருந்தாலும் கமெண்ட்ஸில் கொடுங்க. அனைவருக்கும் வணக்கம், நன்றி.